வேத பயணத்தில் இன்று நாம் பார்க்க போவது வேண்டியபடியெல்லாம். ரூத் 3 அதிகாரம் 11 மகளே, நீ பயப்படாதே, உனக்கு வேண்டியபடியெல்லாம் செய்வேன். ஆண்டவர் தம் பிள்ளைகளை அதிகம் நேசிக்கிறார். யாருக்கு அவர் வேண்டியபடியெல்லாம் செய்வார் என்றால், ஒவ்வொரு நாளும் அதிகாலையில் கர்த்தருடைய முகத்தை தரிசித்து அவருடைய பாதத்தில் அமர்ந்து அவருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கிறவர்களுக்கு. அப்படிப்பட்டவர்களின் வேண்டுதல்கள், தேவைகள், விருப்பம், ஆசை, வாஞ்சைகளுக்கு ஏற்ப கர்த்தர் செய்கிறார். நீங்களும் தேவ சித்தத்தை உங்கள் வாழ்வில் அறிந்து கொண்டு அதன்படி வாழ உங்களை அர்ப்பணிப்பீர்கள் என்றால், மகனே, மகளே, நீங்கள் எதை குறித்தும் பயப்படாதீர்கள். உங்களுக்கு வேண்டியபடியெல்லாம் கர்த்தர் செய்வார். நாம் ஜெபிப்போம். அன்பின் பிதாவை கேட்ட வார்த்தையின்படியே நீர் எங்களுக்கு செய்ப்பது கிருபைக்காய் ஸ்தோத்திரம், இயேசுவின் நாமத்தில் ஆமேன். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை கொண்டு உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.